அத்தை இன்னைக்கு என்ன பண்ணணும்? உன்னோட ஸ்டைல் ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் பண்ணி கூட. ஹெல்தியான ஜூஸ் பண்ணிக்கலாமா? ஒரு பாத்திரத்துல 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், துருவி வச்சிருக்கூடிய 2 நெல்லிக்காயும் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா எடுத்தோம்னா சூப்பரான நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய வைட்டமின் சி சத்து அதிகமாக ஜூஸ் ரெடி. ரெடி ஆயிடுச்சா? தேங்க்யூ. நீங்களும் குடிங்க, ஆரோக்கியமா இருங்க.